Hi friends, நம்ம இன்னைக்கு சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ் 230 லிட்டர் இதில் வந்து நம்ம எப்படி கேஸ் சார்ஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி இது லீக் ஆகிருந்தது. நான் லீக் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் கம்ப்ரஸர் பக்கத்தால். நம்ம இதில் எப்படி நம்ம வேக்கம் போட்டு கேஸ் சாத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது 134 கேஸ். இது அதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க 134. இது 50 கேன் இருக்குது பாருங்கள். இது வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கம்ப்ரஸரை. இது 230 லிட்டர் வரைக்கும் நம்ம இந்த கம்ப்ரஸரை யூஸ் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜ். இது நம்ம வேக்கம் போட்டு ஏற்றணும். வேக்கம் போடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னாலெல்லாம் உள்ள பின் இருக்கும். அதை மறக்காமல் போட்டு டைட் பண்ணிட்டு தான் மறுபடியும் ஓசை கனெக்ட் பண்ணணும். இல்லைன்னா மறுபடியும் வேக்கம் போட்டதுக்கப்புறம் கேஸ் சார்ஜ் பண்ணால் மறுபடியும் கேஸ் வெளில வந்துடும். நம்ம வேக்கம் மிஷினில் போட்டதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் நம்ம வேக்கம் போட்டு விடலாம். அப்போ தான் உங்களுக்கு உள்ளே வந்து வெற்றிடம் ஆகும். அதுக்கப்புறம் கேஸ் ஏற்றினா தான் கூலிங் நல்லாயிருக்கும். இதில் கேஜில் பார்த்தீங்கன்னா இப்போ ஆன் பண்ணியிருக்கேன். இப்போ மைனஸில் போகும். இப்போ 0லேருந்து கீழே மைனஸில் போகும். ஒரு 20 நிமிஷம் ஓட விட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஏற்றிக்கலாம். கேஜில் 2 இருக்குது. நீல கலர் இருக்குது, நீல கலர் வந்து ப்ளூ, ரெட் கலர் இருக்குது. ரெட் கலர் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் கேஜ். இது வந்து 50, 100, 150 இது மாதிரி எழுதியிருப்பாங்க. 500 வரைக்கும் இருக்குது. நம்ம இது வந்து ப்ரெஷர் போடுறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம லீக் இருக்குதான்னு பார்க்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். அந்த நீல கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10, 20ன்னு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் அதில் வந்து வேக்கம் போட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் அப்படி இருக்காது. அதனால் இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை யூஸ் பண்ணல உங்களுக்கு கரெக்டாக தெரியும் எவ்வளோ நம்ம பாயிண்ட் வைக்கிறோம் அப்படிங்கிறது தெரியும். அந்த ரெட் கலரில் வந்து டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. அதனால் நம்ம நீல கலரில் தான் நம்ம கேஸ் ஏற்றிக்கலாம். கீழே போயிடுச்சு, மைனஸ் கீழே போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. நம்ம கம்ப்ரஸரில் என்ன கேஸ் மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ நம்ம அதுதான் ஏற்றணும், வேறு மாற்றி ஏற்றக்கூடாது. நம்ம கேஸ் ஏற்றையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 நம்ம சிலிண்டரில் வாங்கிட்டு வந்து ஏற்றலாம். இல்லை தனியாக விற்கிறத நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிலிண்டரில் வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது 134 இது. இதே டப்பாவில் வந்து ரெடிமேடாக வரும், அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வால்வு போட்டு நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து 1/2 கிலோ 400 கிராம் இப்படி வரும். நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கேஸ் இருக்குது, இதை யூஸ் பண்ணுறேன். நம்ம இதை வந்து ஹோஸ் ஜாயின் பண்ணிட்டு மேலே வந்து அந்த கீ வந்து யூஸ் பண்ணணும். நம்ம கட்டிங் பிளர்லேயோ அட்ஜஸ்டபிளே போட்டு அதை திருவக்கூடாது. திருவுன்னா அந்த லாக் சீக்கிரம் போயிடுது. நான் வால்வில் வந்து மேலே கரெக்டாக அந்த கீ இருந்ததுன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு. நம்ம யூஸ் பண்ணையில் வந்து கேஸ் வந்து லாக் பண்ணிடணும். வேக்கம் மிஷின்லேருந்து எடுக்கல, இல்லாட்டி மறுபடியும் அது ஃபுல்லாக வெளிக்காத்துள்ளே போயிடும். கீ இருக்குது பாருங்கள், யூஸ் பண்ண நல்லாயிருக்கும். நம்ம அட்ஜஸ்டபிளில் கட்டிங் பிளேட்லாம் போட்டு திரும்பினோம்னா அது அந்த இடத்துல மலிஞ்சிட்டு வந்த வால்வு. கீழே வந்து யூஸ் பண்ணிவிட்டு திறந்துட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து கேஸை வெளில விட்டுறணும். லைட்டாக லூஸ் பண்ணி கேஸ் சார்ஜிங் ஹோஸை லூஸ் பண்ணி விட்டுறணும். அதுக்கப்புறமா நம்ம கேஸ் ஸ்டாப் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு கேஸ் வந்து டாப் அப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் கம்ப்ரஸர் ஆன் பண்ணணும். இப்போ நான் கம்ப்ரஸர் ஆன் பண்ணுறேன்.
ஃப்ரிட்ஜ் ஆன் பண்ணோடனே உங்களுக்கு வந்து அது மைனஸில் போயிடும், கீழே தான் வரும். ஏன்னா நம்ம கொஞ்சம் தான் அதில் டாப் அப் பண்ணியிருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக டிஸ்சார்ஜில் போக போக உங்களுக்கு செக்ஷன் உறிஞ்சியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கேஜில் அதிகமாகும். நம்ம அதிகமாக வைக்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக மேக்ஸிமம் ஒரு 40-50க்கு மேலே தாண்டக்கூடாது. நம்ம வைக்கல, அதுக்குள்ளேயே வந்து நம்ம லாக் பண்ணிக்கணும். பொறுமையாக ஏற்றணும், கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றணும். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக ஒரே மூட்டில் சேர ஏற்றினீங்கன்னா கம்ப்ரஸரோட ஆர்ம்ஸ் அதிகமாகும். ஆர்ம்ஸ் அதிகமாக கம்ப்ரஸர் ட்ரிப் ஆகும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றினா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கு. இல்லாட்டி ஒரு சில நேரத்தில் வந்து அது சோக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. லைட்டாக ஹீட் ஆகுது, கண்டென்ஸ் ஹீட் ஆகுது. நம்ம சிலிண்டர் என்றைக்குமே தலாலாக வச்சுக்கணும், இல்லாட்டி வந்து உங்களுக்கு கேஸ் வராது, வேப்பர் தான் வரும் உள்ள. நம்ம அதிகபட்சம் ஃப்ரிட்ஜுக்கெலாம் பார்த்திங்கன்னா 50-40-50க்கு மேலே வந்து டக்குன்னு உள்ளே கொடுக்கக்கூடாது கேஸு. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி தான் நம்ம கேஸ் ஏற்றணும். கொஞ்சம் பொறுமையாக தான் ஏற்றணும். நம்ம டக்குன்னு வேகமாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அது ஏதாவது ஒரு பக்கம் லீக் ஆகிடும். ப்ரெஷர் அதிகமாக லீக் ஆனல் ஆகிடும். ஹீட் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா என்னைக்குமே கையை வந்து திருப்பி வைக்கக்கூடாது, இப்படி தான் வைக்கணும். நம்ம அப்போ தான் ஒரு ஷாக் அடித்தவங்க கூட டக்குன்னு கையை எடுத்துக்க முடியும். பைப் நல்லா கூலிங்காக இருக்குது, செக்ஷன் கூலிங் இருக்குது. இது ஹீட், இந்த பைப்பு நல்லா ஹீட்டாக இருக்குது. செயினரும் ஹீட்டாக இருக்கணும். உங்களுக்கு செயினர் வந்து ஜில்னஸாக இருக்கக்கூடாது, அதுக்கு அந்த பக்கம் தான் உங்களுக்கு வந்து ஜில்னஸ் வரும். கேவலரியிலிருந்து தான். இவ்வளோ தான் கேஸ் ஏற்றுறது. பார்த்தீங்கன்னா இப்போ 10 வச்சுருக்கேன். மேக்ஸிமம் சிங்கிள் டோர்னால் 190 ஒரு 8 பாயிண்ட் வைக்கலாம். இது வந்து பெரிய சைஸுங்கன்னா நான் 10 வச்சுருக்கேன். நான் அது இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் கேஸ் ஏற்றுறது. நம்ம அடுத்த வீடியோவில் வேறு ஒரு கம்ப்ளைண்ட்டில் பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.